நான் சொன்ன வரை நீ பின்னால் சொன்னேன். அவங்களுக்கு தெரியும். தான தந்தானே தன தந்தன தந்தானே தான தந்தானே தன தந்தன தந்தானே தான தந்தானே தன தந்தன தந்தானே தான தந்தானே தன தந்தன தந்தானே. ஆட்டம் ஆடிடலாமா பாட்டும் பாடிடலாமா ஆட்டம் ஆடிடலாமா பாட்டும் பாடிடலாமா ஆட்டம் ஆடிடலாமா பாட்டும் பாடிடலாமா ஆட்டம் ஆடிடலாமா பாட்டும் பாடிடலாமா. பாட்டி கதை கேட்டிடலாமா டிவி பெட்டி மறந்திடலாமா பாட்டி கதை கேட்டிடலாமா டிவி பெட்டி மறந்திடலாமா. பாட்டி கதை கேட்டிடலாமா டிவி பெட்டி மறந்திடலாமா பாட்டி கதை கேட்டிடலாமா டிவி பெட்டி மறந்திடலாமா. தான தந்தானே தன தந்தன தந்தானே தான தந்தானே தன தந்தன தந்தானே தான தந்தானே தன தந்தன தந்தானே தான தந்தானே தன தந்தன தந்தானே.